ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஜெயந்தி ஃப்ரம் மதுரவாயில் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அப்புறம் இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போயுமே சட்னி, சாம்பார் இது மாதிரிலாம் செய்கிறதுக்கு இது சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் என்ன செய்ய போகிறேன் அப்படி, கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா, அது எப்படி செய்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம சமைக்கலாம். கடப்பா செய்கிறதுக்கு இன்றைக்கி சிறுபருப்பு ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். இது அளவு பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் இருக்கும். இது கூட 3 உருளைக்கிழங்கு நான் சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் போக இந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். ரெண்டுமே ஒரே டைம்லேயே வேக வச்சிடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். 2 விசில் வச்சாவே போதும், சீக்கிரமாக அது ரெண்டுமே வெந்துடும். இப்போ இந்த அளவுலலாம் பார்த்திங்கன்னா 5 பேர் பெரியவங்க சாப்பிட்லாம் இந்த அளவில் செஞ்சிங்கன்னா. இப்போ அது ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிடலாம். நான் 2 பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூட 5 பல் பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 3 எடுத்திருக்கேன். எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும், அதனால் நான் 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கசகசா, அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் உடச்ச கடலை. இதை மட்டும் ஃபஸ்ட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஒரு பக்கம் அரைக்கலாம். அடுத்தது நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கல்பாசி, ஸ்டார் இதெல்லாமே தாளிச்சிக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வதக்குங்க. வேணும்னா லைட்டாக உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் சூப்பராக இப்போ வதங்கிருச்சு. இது கூட ஒரு பெரிய தக்காளி நல்லா நீளமாக இதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதில் ரொம்ப மசிய தேவையில்லை, ஆனால் வதங்கணும், ஆனால் ரொம்ப மசிய தேவையில்லை. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு பக்கம் அது வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்கும் பருப்பும் நல்லாவே வெந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்து தோலை உரிச்சிட்டு லைட்டாக மசிச்சு வச்சுக்கலாம் கையிலேயே. பருப்பு எதுவும் மசிக்கலாம் வேண்டாம், நல்லா குழைவாக தான் இருக்குது, அப்படியே வச்சிடலாம். இப்போ இது கூட சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட காரத்துக்கு நம்ம எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அந்த பச்சை மிளகாய் காரம்தான். 3 பச்சை மிளகாயோட காரம் இந்த அளவில் செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது, ரொம்ப காரம் கம்மியாகவும் இருக்காது. உங்களுக்கு எப்படி காரம் பிடிக்குமோ நீங்கள் வேணால் இன்னொரு பச்சை மிளகாய் கூட நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம உடனேவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்சிலெலாம் தண்ணி ஊற்றி நல்லா சேர்த்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம உருளைக்கிழங்கு, தேங்காய், உடச்ச கடலை, அப்புறம் இந்த சிறுபருப்பு இதெல்லாம் திக்னஸ் கொடுக்கும் நமக்கு. அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அது கொதிக்க இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகிடும். இப்போ தண்ணி நல்லா ஓரளவுக்கு தேவையானது ஊற்றியாச்சு. நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கும் இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் கொதித்தாலே போதும். நமக்கு சூப்பரான கடப்பா ரெடி ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இடியாப்பம் இந்த 5 சைட் டிஷ்க்கும் மெயின் டிஷ்க்கும் இது சைட் டிஷ்ஷாக இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1.25 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம உப்பு ரொம்ப அதிகமாக இதில் சேர்க்கக்கூடாது. நம்ம டிஃபன் ஐட்டகம் சாப்பிடும்போது உப்பு இதில் நான் கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது கூட நான் இன்றைக்கி நல்லா ஊத்தாப்பம், ப்ளைன் ஊத்தாப்பம் மாதிரி திக்னஸாக ஊற்ற போகிறேன். அப்போ தான் நல்லா இதில் ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வெங்காயம் வச்சு நம்ம எண்ணெய் தடவி
நல்லா தேய்ச்சிட்டு ஊற்றினோன்னா தோசை வந்து ஊற்றுறதுக்கு நல்லா வரும். நல்லா மொத்தமாக எடுத்து வச்சு நல்லா திக்னஸாக ஊற்றி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். நம்ம பேப்பர் ரோஸ்ட்டு அது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா நல்லா ஊற வச்சு சாப்பிட முடியாது. இது மாதிரி நல்லா திக்னஸாக ஊற்றுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதே போல் வந்து எங்கள் சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், குக்கிங் வீடியோஸ். நீங்கள் எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன். சிம்பிளாக பட்ஜெட் குக்கிங் மாதிரி தான் எல்லாமே எங்களோடது. நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ அவ்வளோதான், தோசை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட வேண்டியதுதான். கண்டிப்பாக அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் குட்டீஸ்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. எப்பவுமே சாப்பிடுன்னு கெஞ்சணும். இன்றைக்கி வந்து உடனேவே எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க சீக்கிரமாக. ஏன்னா வந்து டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் ஃப்ளேவரும் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடே வந்து ஒரே கமகமன் வாசனை வரும். அந்தளவுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்து இந்த கடப்பை ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டோம், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் வந்து எங்கள் சேனலில் இருக்குது. நீங்கள் எல்லா வீடியோஸும் போய் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த்தியான வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.